ஸோ இதுதான் மினிலேண்ட் மெட்ராஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இன்றைக்கி இங்கே தான் சாப்பிட வந்திருக்கிறோம். ஸோ உள்ளே போயிட்டு ஃபுட் ரிவ்யூ எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் ஃபுட் ரிவ்யூ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பிளானில் தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஏன்னா வீட்லேயே சாப்பிட்டு போர் அடிச்சிடுச்சு. ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட்லாம் சொல்லிட்டு தான் ஒரு பிளானு. பார்ப்போம். நம்ம உள்ளே போயிட்டு கூட்டமாக தான் இருக்குது. புது ரெஸ்டாரண்ட்டு உள்ளே கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா நம்ம கண்டிப்பாக வீடியோ எடுப்போம். ஓகேங்களா? ஸோ நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. சரியான பிஸி ரெஸ்டாரண்ட்டு. எங்களுக்கு டேபிள் கிடைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 10 minutes ஆகிடுச்சு. வந்ததுக்கப்புறம் உள்ளாரெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம இன்டீரியரு, நல்ல டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு சீட்டிங் இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 சீட்டிங் மேலே இருக்கணும் நினைக்கிறேன். ஏன்னா கீழே அண்டர் கிரவுண்ட் வேறு இருக்குது, அதுலேயும் டேபிள் இது கொடுக்குறாங்க. மெனூஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆனால் எல்லாமே வந்துட்டு நம்ம அப்படியே நம்ம ஊர் ஸ்டைலில் தான் நேம்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சட்னி, மீன் ரோஸ்ட்டு, மட்டன் மிளகு பிரட்டல். இங்கே பாருங்கள், இந்த சூப்பு வந்துட்டு பள்ளிப்பாளையம் சிக்கன் சாறு, நெஞ்செலும்பு ரசம், அப்புறம் முருங்கைக்காய் சாறு, வெஜிடேரியன் முருங்கைக்காய் சூப்பு, நன்னாரி சர்பத் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ நைஸ். மட்டன் சுக்கா வந்துட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஆனால் சூடு இல்லை, போட்டு ரொம்ப நேரம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கோல்டாக இருக்குது, மற்றபடி டேஸ்ட் நல்லாயிருக்கு. இதுதான் நம்ம இங்கேத்தோடைய ஸ்பெஷல்னு சொன்னாங்க, ஒரிஜினல் மட்டன் சுக்கான்னு சொல்லிட்டு. நல்லா சாஃப்டாக இருக்கும் மட்டன், டேஸ்ட் நல்லா இருக்குது. தேங்காய் போட்டிருக்குறாங்க நிறையா. ஸோ பரோட்டா வந்திருக்கு, பன் பரோட்டான்றாங்க. அண்டு இது வந்துட்டு ரால் ஃப்ரை ஒன்று. இன்னும் மெயின் கறியெல்லாம் எதுவுமே வரல. ஸோ இது ஏன்னா இப்போ கறி வரக்குள்ளார பரோட்டாலாம் ஆறி போயிடும். ப்ரான் எல்லாமே கோல்டாக இருக்குது. இல்லை, எனக்கு அந்த கோல்டாக இருந்தாலே ஃபுட்டு வந்துட்டு சாப்பிட பிடிக்காது. சூடாக இருக்கணும். சூடாக இருந்து சாப்பிட்டா தான் நான் அந்த ஒரு டேஸ்ட்டை நம்ம கரெக்டாக ரிவ்யூ பண்ணி சொல்ல முடியும். டேஸ்ட் நல்லா இருக்குது. சூடாக இல்லாதனால, அது கோல்ட் ஆனதுனால அந்த ப்ரானுடைய பச்சை வாடை வருது. அப்படியே சூடாக இருந்துச்சுன்னா அப்படி வராது. கொஞ்சம் அப்செட் தான். கறியே வரல, பரோட்டா வந்துருச்சு. நான் இப்போ நீ கறி வரக்குள்ள அந்த பரோட்டா கோல்ட் ஆகிடும். ஸோ மட்டன் கறியும் பரோட்டாவும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் மட்டன் கறியோட ஃப்ளேவர் இது கொஞ்சம் சூடாக இருக்குது. இது நல்லா சூடாக இருக்குது. எஸ், இந்த மாதிரி சூடை தான் நான் எதிர்பார்க்குறேன். இப்படி இருந்தால் தான் நம்ம கரெக்டாக வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ நமக்கு கரெக்டாக கொடுக்க முடியும். மீட் நல்லா சாஃப்டாக இருக்குது. பரோட்டா ஓகே. இது அந்த பன் பரோட்டா ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உள்ள அந்த கிறிஸ்மஸ் ஆயிடுச்சு, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. ஓகே தான் பரோட்டா. நல்லாயிருக்கு. இந்த ரால் தான் ஒரு டேஸ்ட் சூப்பராக இருந்தது. ஆனால் கோல்டாக கொடுத்துட்டாங்க. அதேமாதிரி மட்டன் சுக்காவும் கோல்டாக கொடுத்துட்டாங்க. அதுதான் ஒரு சின்ன டிசப்பாயிண்டட்.
இது வந்துட்டு கேரளா ஸ்டைலில் ரால் கோகோனட் கறின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இல்லாங்க ஃபுல்லாக ப்ரான் அண்ட் கோகோனட் கறி நல்லாயிருக்கு. நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. ஃப்ளேவர் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம வந்து சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு இங்கே இது மட்டன் பிரியாணி, ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி. சீரக சம்பா ஒரு பீச் பரோட்டாவுக்கு தனியாக ஒரு கிரேவி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் ஒன்று சூப் ஒன்று சொல்லியிருந்தேன், சூப் ஒன்றும் வரவே இல்லை. இது வந்துட்டு பிரியாணிக்கு வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரி ரைத்தா அண்ட் ஒரு சின்ன பிளெயின் கிரேவி. ஸோ இதை டேஸ்ட் பண்ணலாம் நம்ம. இந்த கிரேவி சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு பீச் பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பிரியாணி ஃப்ளேவர் ஓகே. பிரியாணி நல்லாயிருக்கு. அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்குது, அது ஸ்பைசினஸ் இல்லை, அதுதான். மற்றபடி சூப்பராக இருக்குது. நல்லி சூப் இது. நல்லி ரசம், அந்த ரசம் டேஸ்ட் அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கலாம். ஓகே, நல்லா ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்கணும். இவங்க லேட் பண்ணிட்டாங்க. ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இப்போ எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுதான் இப்போ ஹெவியாக இருக்குது. இப்போ டேக்அவே தான் வாங்கி போகணும். டேஸ்ட் நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் சொன்னால் ஒன்று கொஞ்சம் பெப்பர் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா மட்டன் சூப்புனால அந்த பெப்பரும் அந்த புளிப்புத்தன்மை இருந்தால் தான் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்டதுலேயே உங்களோட ஃபேவரட்டான டிஷ் என்னது? எனக்கு இந்த ப்ரான் சூப்பராக இருந்தது. கோகோனட் இதில் வச்சது ப்ரான் நல்லா இருந்தது. அண்ட் மட்டன் கறி சூப்பராக இருந்தது. மட்டன் கறி எல்லாமே டைமிங் கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. ஒன்றும் தனித்தனியாக வந்தது. ஸோ அதுதான். இப்போ பாருங்கள், சூப்பு கூட கடைசியில் தான் வந்தது. எனக்கு ஃபஸ்ட்டே வர வேண்டிய சூப்பு கடைசி வந்துடுச்சு. அதுதான். ஓவரால் அவுட் ஆஃப் 10 என்ன தருவீங்க? 8 அவுட் ஆஃப் 10. சூப்பர்.